Next, we have a poem. The title of the poem is Where the Mind Is Without Fear. Where the Mind Is Without Fear. In this poem is written by Tagore. We know very well about Tagore. His full name is Rabindranath Tagore. Before we go into the poem, can you say a few words about Tagore? Have you ever read of him? He was the one who created our national anthem. And he has won a Nobel Prize for his versatile poem, Geetanjali. In this poem, Tagore prays for a fearless world. Fearless world. He prays God for a fearless world. He is giving description about this world. And what he says about this world, let us see. The people here should be free and proud in this world. In the fearless world, the people should be free and proud. You must feel proud to be born in this world. Such kind of world he is expecting. They should give up all old useless customs and beliefs. The traditional customs we have been following. Kalangalamaga nam vandu pinbattu kondu varum anda palakka valakkangal, mooda palakka valakkangal. Idu solluvathu vandu mooda palakka valakkangal. Indha palakka valakkangal irundhu nam vidupada vendum endru solgiraar. They should have noble thoughts. And the people who, those who are living in that world, should have noble thoughts. He feels that such a country will be a heaven because here the people are free and happy. In this world, the people will be free and happy. And this resembles of very good work of Thomas More. தாமஸ் மூர் என்ற மிகப்பெரிய இலக்கியவாதி எழுதின ஒரு புத்தகம் எனக்கு நினைவுக்கு வருகிறது. தாமஸ் மூரும் உட்டோப்பியா என்ற ஒரு மிக அருமையானது ஒரு நாவல் எழுதியிருக்கிறார். அந்த உட்டோப்பியாங்கிறது வந்து ஒரு இமேஜினரி கண்ட்ரி. என்னெல்லாம் இப்போ அவருடைய காலத்திலே நாட்டில் நடந்த அக்கிரமங்கள் அதெல்லாம் இல்லாமல் இந்த அரசியல்வாதிகளின் அந்த ஆக்கிரமிப்பு, அந்த அழுத்தம், அந்த ப்ரெஷர், இதெல்லாம் இல்லாமல் ஒரு அருமையான ஒரு உலகம் இருந்தால் எப்படி இருக்கும் என்ற கற்பனையிலே அவர் படைத்திருக்கிறார் தாமஸ். அதனுடைய தாக்கமாக இருக்கலாம். தாகூர் வந்து அந்த மாதிரியான ஒரு உலகத்தை வந்து கேட்கின்றார். இந்த உலகத்திலே எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்கும் என்றெல்லாம் இந்த போயம்ல சொல்றார். ரபீந்திரநாத் தாகூர் ப்ரைஸ் ஃபார் அ வேர்ல்டு வித்வுட் ஃபியர், ஒன் வேர்ல்டு ஹெல்த் டுகெதர் பை ஃப்ரீடம். தாகூர்ஸ் போயம் ஓவர் ஃப்ளோஸ் வித் டீப் சென்ஸ் ஆஃப் பேட்ரியாட்டிசம் and the power in every Indian to create that freedom which should be enjoyed. Tagore's poem overflows with a deep sense of patriotism. And the desa patru, nammudaiya naadu endra ennam vara vendum. Adhile naam eppadi nadandhu kolla vendum, naam eppadi nammudaiya naattai paadhugaathu kolla vendum abdingiradhala vandu avaru solugirar indha poem la. And the power in every Indian to create that freedom which he should enjoy. அந்த நம் நாட்டிலே வாழக்கூடிய மனிதர்கள் அந்த விடுதலையை, நாட்டினுடைய விடுதலையை எப்படி பாதுகாத்து வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத சொல்றோம். Now let us go into the poem. Where the mind is without fear and the head is held high. The first line itself portrays, gives you the ideas, his own ideas. Where the mind is without fear and the head is held high. எங்கே நம்முடைய மனதானது அங்கே பயமில்லாமல் இருக்கிறதோ அங்கே வந்து நம்முடைய தலையை நிமிர்ந்து நாம் நடக்கலாம், நாம் நடந்து கொள்ளலாம். தலை நம்முடைய தலைகள் நிமிர்ந்து இருக்கும்
நிமிர்ந்த பார்வை, நிமிர்ந்த எண்ணங்கள் இருக்கும் அப்படிங்கிறாரு. வேர் நாலெட்ஜ் இஸ் ஃப்ரீ, எங்கே வந்து அந்த நாலெட்ஜ் நம்முடைய அறிவானது அங்கே சிறப்பாக எந்த விதமான கட்டுப்பாடும் இல்லாமல் செயல்படுகிறதோ, வேர் த வேர்ல்டு ஹேஸ் நாட் பீன் புரோக்கன் அப் இன்டு ஃப்ராக்மெண்ட்ஸ். இந்த இடத்துல ஃப்ராக்மெண்ட்ஸ் என்று சொன்னால் புரோக்கன் பீஸ் ஃப்ராக்மெண்ட். போயம்ல பொதுவாக போயம்ல வந்து ஒரு இந்த மாதிரி சிங்கிள் வேர்டுக்கு வந்து மீனிங் பார்த்து நம்ம போயம் படிக்கிறது இல்லை, டோட்டல் போயம் கான்செப்டை வச்சு தான் நம்ம படிக்கிறது வழக்கம். இருந்தாலும் இந்த இடத்துல நம்ம இதை பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். ஃப்ராக்மெண்ட்ஸ் அப்படின்னு சொன்னால் புரோக்கன் பீசஸ். இதில் வேர் த வேர்ல்டு ஹேஸ் நாட் பீன் புரோக்கன் அப் இன்டு ஃப்ராக்மெண்ட், எந்த நாட்டிலே அதாவது அந்த நாடு வந்து துண்டு துண்டாக ஆக்கப்படாமல் இருக்கின்ற ஒரு நாடு என்கிறார். நாம் வந்து நம்முடைய இந்தியா வந்து என்ன வேற்றுமையில் ஒட்டுமை நாடு, பல பகுதிகளாக பல ஸ்டேட்ஸாக பிரிக்கப்பட்டு இருந்தாலும் இந்தியா என்ற ஒருமைப்பாடு நம்மிடம் இருக்கிறது. அவங்க என்ன பாஷை பேசினாலும், அவங்க எப்படிப்பட்ட கலாச்சாரத்தை வைத்திருந்தாலும், நம்முடைய நாடு இந்தியா என்ற எண்ணம் ஒவ்வொருவர் மனதிலும் இருக்கிறது. அதே மாதிரி தான் எந்த உலகமானது இதுபோன்று பிரிக்கப்படாமல் ஒன்று என்று சொல்லப்படுகிறதோ அப்படின்னு சொல்கிறார். பை நேரோ டொமஸ்டிக் வால்ஸ், நேரோ டொமஸ்டிக் வால்ஸ் கண்ட்ரிஸ் இன்டர்னல் அஃபேர்ஸ். நேரோ டொமஸ்டிக் வால்ஸ் என்று சொன்னால் நம்ம கண்கூடாக பார்க்கின்ற சுவர் என்ற அர்த்தம் இல்லை. நாட்டிலே வந்து இருக்கக்கூடிய இந்த உள்நாட்டு குழப்பங்கள், உள்நாட்டு பிரச்சனைகள் ஏதும் இல்லாத ஒரு நாடு அப்படின்னு சொல்கிறார். பை நேரோ டொமஸ்டிக் வால்ஸ் வேர் வேர்ட்ஸ் கம் அவுட் ஃப்ரம் த டெப்த் ஆஃப் ட்ரூத், உண்மை மனதின் ஆழத்திலிருந்து வரக்கூடிய அந்த உண்மை என்பது எங்கே இருக்கின்றது. வேர் வேர்ட்ஸ் கம் அவுட் ஃப்ரம் த டெப்த் ஆஃப் ட்ரூத் வேர் டயர்லெஸ் ஸ்ட்ரைவிங் டயர்லெஸ் ஸ்ட்ரைவிங் ஸ்ட்ரெச்சஸ் இட்ஸ் ஆர்ம்ஸ் டுவர்ட்ஸ் த பர்ஃபெக்ஷன். வேர் டயர்லெஸ் இந்த இடத்துல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னாக்கும், புட்டிங் அ லாட் ஆஃப் ஹார்ட் ஒர்க் அண்ட் எனர்ஜி இன்டு சம்திங் ஓவர் எ லாங் பீரியட் ஆஃப் டைம், நீண்ட காலமாக ஒரே விஷயத்தில் அழுந்தி கொண்டு துன்பப்பட்டு கொண்டு இருக்கின்ற ஒரு பிரச்சனையை சொல்கிறார். ஸ்ட்ரைவிங் ஒர்க் ஹார்ட், நீண்ட காலமாக ஒரே மாதிரியாக நாம் வந்து செய்து கொண்டிருக்கின்ற பணி, அதனால் ஏற்படுகின்ற வேலை பழு என்ன, இந்த மாதிரி ஸ்ட்ரெச்சஸ் இட்ஸ் ஆர்ம்ஸ் டுவர்ட்ஸ் பர்ஃபெக்ஷன். அது மட்டும் இல்லாமல் கடுமையான உழைப்பின் காரணமாக நம்முடைய நாட்டை வந்து நம்ம அந்த நாட்டை அவர் எதிர்பார்க்கின்ற அந்த நாட்டை வந்து மிகச்சரியாக திருத்த வேண்டும், மிகச்சரியாக ஆக்க வேண்டும் என்று ஒவ்வொரு நபரும் உழைக்க வேண்டும் நாட்டிற்காக, அப்படிப்பட்ட ஒரு நாடு அப்படின்னு சொல்கிறார். வேர் டயர்லெஸ் ஸ்ட்ரைவிங் ஸ்டெச்சஸ் இட்ஸ் ஆர்ம்ஸ் டுவர்ட்ஸ் பர்ஃபெக்ஷன், எந்த ஒரு கடின உழைப்புமே அந்த முடிவை ஒரு நல்ல முடிவை நோக்கி செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். வேர் த கிளியர் ஸ்ட்ரீம் ஆஃப் ரீசன்ஸ் ஹேஸ் நாட் லாஸ்ட் இட்ஸ் வே, வேர் த கிளியர் ஸ்ட்ரீம் ஆஃப் ரீசன்ஸ் ஹேஸ் நாட் இட்ஸ் ஹேஸ் நாட் லாஸ்ட் இட்ஸ் வே இன்டு த வெரி டெசர்ட் சாண்ட் ஆஃப் டெட் ஹேபிட். இந்த டெட் ஹேபிட்ஸ்ன்னு சொல்லி இந்த இடத்துல என்ன சொல்லலாம்னா, ஓல்டு கஸ்டம்ஸ் பழங்காலத்து பழக்க வழக்கங்கள், அந்த ட்ரெரி என்று சொன்னால் டல், ட்ரெரி டல்,